இந்த விக்கல் ஏற்படும் பாருங்க, வீட்டில் விக்கிக்கிட்டே இருப்பாங்க. சுலபமான ஒரு வீட்டு வைத்தியம் ஆப்பச்சோடா என்று சொல்லக்கூடிய சோடியம் பாய்க்காம நம்ம வந்து இந்த சோடா மாவுன்னு சொல்கிறோமா இல்லைங்களா, அதுதான். அதை என்ன பண்ணுங்க, ஒரு 1/2 டீஸ்பூன் போடுங்க, தேன் ஊற்றுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க. காலை அதாவது 2 வேளை 3 வேளை சாப்பிடலாம். குழந்தையாக தான் 2 சிட்டிகை 3 சிட்டிகை போடுங்க. விக்கலெல்லாம் உடனே தீர்ந்து ஏப்பமெல்லாம் வெளியாயிரும். சுலபமான ஒரு வீட்டு வைத்தியம் விக்கலுக்கு.